வெல்கம் டு தமிழ் ஜா ஃபேக்ட்ரி. நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகள் பற்றின தகவல் வந்து கண்டிப்பாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாடு ரயில்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிளர்க் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சில வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து 12th பாஸ் பண்ணிங்க அப்படின்னாலே வந்து போதுமானது. நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் 25,500 அதிகபட்சம் 81,000 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் 2/6/2023. ஸோ இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். 38 மாவட்டத்தில் உள்ள ஆண் பெண் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின பல்வேறு தகவலை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோடைய அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். பார்த்திங்க அப்படின்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இதில் வந்து ஏஜ் லிமிடேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 18 இயர்ஸ்லேருந்து 25 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். நீங்கள் இதுதான் பார்த்திங்க அப்படின்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் பார்த்திங்கன்னா 18 இயர்ஸ்லேருந்து 25 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். தென் இதில் பார்த்திங்க அப்படின்னா மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் 10th +2. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா +2 வரைக்கும் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. தென் இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 12th பாஸ் பண்ணவங்களும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து கிராஜுவேட் அதாவது டிகிரி படிச்சிங்க அப்படின்னா நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். 12th வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான பே ஸ்கேல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 19,900 அதிகபட்சம் 63,200 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. தென் அதே வந்து நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிட்டிங்க அப்படின்னா 25,500 அதிகபட்சம் 81,100 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பே ஸ்கேல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து இவங்க டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் 10th அல்லது +2 அல்லது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டிகிரி படிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ணலாம். தென் இதுக்கு பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்போர்ட்ஸ் நாம்ஸ் படி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஓப்பனிங் டேட் பொறுத்த வரைக்கும் 3/5 கொடுத்துருக்காங்க. 2/6/2023. ஸோ இந்த டேட் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல் நார்த்தன் ரயில்வேலேருந்து கொடுத்துருக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா முழுக்க ஸ்போர்ட்ஸ் குவாட்டாவில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன ஸ்போர்ட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஆர்ச்சரி மென், அதே மாதிரி ஜிம்னாஸ்டிக்கு, ஹேண்ட்பாலு, கிரிக்கெட்டு, அதே மாதிரி பேஸ்கெட் பால் உமன் கேண்டிடேட், அதே மாதிரி மென் பேட்மிண்டன், அதே மாதிரி பேட்மிண்டன் பார்த்திங்கன்னா உமன் அண்ட் மென், கபடி மென், அதே மாதிரி பாடி பில்டிங் மென். ஸோ இது மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இவங்க ஸ்போர்ட்ஸ் நாம்ஸ் படி வந்து என்ன இருக்கணும், என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து என்ன சீனியர் கேட்டகரியில் அதே மாதிரி ஜூனியர் கேட்டகரியில் என்ன நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேட்மிண்டன் அல்லது இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன போஸ்ட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸுக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன், சீனியர் யூத் கப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நேஷனல் கேம். ஸோ இது மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதையும் வந்து இவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கீம் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபிட் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாட் ஃபிட் கேண்டிடேட்டு. ஸோ இதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து வச்சுருக்கணும். அப்ளிகேஷன் அண்ட் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 250 ஃபார் SC, ST அண்ட் உமன் கேண்டிடேட்டு, 500 ஃபார் மென் கேண்டிடேட். ஸோ இது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஜென்ரலாக வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அதாவது உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேமெண்ட் முடிச்சதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய தம்பு, அதே மாதிரி சைனு, உங்களுடைய ஃபோட்டோ எல்லாமே வந்து நீங்கள் அதாவது தம்பு, சைனு, அதே மாதிரி உங்களோட ஃபோட்டோ 3மே வந்து அப்லோட் பண்ணணும். ஆன்லைன் பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் டீட்டெயிலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ஸோ இது மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு www.rrcnr.org இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.